டாக்டர் எல்லாம் தேவையில்லை. தேவையில்லையா? ஏ? ஆமா, இப்பதான் அக்கா சொன்னாங்க புளி காரம் எல்லாம் சாப்பிடணும் போல இருக்குன்னு. எனக்கு என்னமோ அக்கா கர்ப்பமா இருக்காங்களோன்னு தோணுது. அப்படியா? பிரியா, பிரியா, நேத்து கேட்டியே எனக்கு ஏதாவது பரிசு இல்லையான்னு. நான் என்ன சொன்னேன்? நான் என்னம்மா கொடுக்கறதுன்னு சொன்னேன். எல்லாம் அந்த தாய் சாமுண்டீஸ்வரியோட அனுகிரகம். நான் கூட பிரியா நல்ல செய்தி சொல்லணும்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நடந்துருச்சு. நான் 2 கொள்ளு பேரனை பார்க்க போறேன். பானுமதி, பானுமதி எங்க போயிட்டா தெரியலையே. கோவிச்சிட்டு போயிருப்பா. வா வா பிரியா, கூட்டிட்டு போய் படுக்கவே. எந்திரி. மல்ல மல்ல. மெதுவா போங்க போங்க. உட்கார். அத்த, வாயெல்லாம் கசக்குது, ஒரு மாதிரியா இருக்கத்த. இந்த மாதிரி நேரத்துல அப்படிதாம்மா இருக்கும். ஏன் சீதா, ஒரு ஜூஸ் கொடுத்தா நல்லா இருக்குமா? ஆமா அத்தை. அக்கா, நான் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். பிரியா, இந்த மாதிரி நேரத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விஷயத்த நீயே ரவிக்கு போன் பண்ணி உடனே சொல்லிடுன. சொல்லுவேல? செல்லம். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? மறுபடியும் என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்க? அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா. எனக்கு மறுபடியும் வாந்தி வந்துருச்சு. ஆமா, வாந்தி வந்தா டாக்டர் கிட்ட போ. அது எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? அம்மா புரிஞ்சுக்கோமா. என்ன தெரிய புரிஞ்சுக்கிறது? பிரியா, அப்படின்னா நீ கர்ப்பிணியா? ஆமாம்மா, ரொம்ப தலை சுத்திருச்சு, நிக்கவே முடியல. அதுக்கப்புறம் தான் சீதா சொன்னா, அக்கா நீ கர்ப்பிணி ஆயிட்டன்னா. எவ்வளவு நல்ல விஷயத்த சொல்லிருக்கேன்னு தெரியுமா பிரியா? நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? இத என் காதால கேக்குறதுக்கு எத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? ஐயோ ஐயோ, இன்னைக்குதான் நான் உன்னை பெத்ததுக்கு பலன் கிடைச்சிருக்கு. என் செல்லம், என் பட்டு. அம்மா, இப்பவாவது என் மேல இருந்த கோவம் போயிடுச்சா? உன் மேல எனக்கு என்ன கோவம்? நீ என்ன எனக்கு எதிரியா? எனக்கு தெரியும் பிரியா, இந்த ஊறுகாய் பிசினஸ் எனக்கு கிடைக்க கூடாதுன்னு அந்த சித்ராதேவி பண்ண சதின்னு எனக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் நான் அப்புறமா பாத்துக்கிறேன். சரி பிரியா, நீ நல்ல ரெஸ்ட் எடு. நாளைக்கு காலையில நான் அங்க இருப்பேன். சரிம்மா, நான் போனை வச்சிடுறேன். பத்திரமா இரு.